ஹலோ எம்பிஸ். ஸோ நான் என்ன தான் வந்துட்டு தளபதி ஃபேனாக இருந்தால் கூட தளப்படத்தை எப்படியாவது போய் ஃபஸ்ட் டே பார்த்துட்டு சொல்லி ஃபஸ்ட் டே போய் பார்த்துருவேன். அதுவும் சில படங்கள் எல்லாம் வந்துட்டு FTFஸே போய் பார்த்துட்டு வந்திருக்கு. அந்த மாதிரி இந்த வலிமை படம்னு சொல்லிட்டு ஒரு 2 வருஷமாக வலிமை அப்டேட்னு ஊரில் போகிற வரவனே எல்லாம் அப்டேட் கேட்டு எல்லாரும் என்கிட்ட வலிமை அப்டேட் கேட்குறீங்க தொந்தரவு பண்ணிட்டு இருந்த ஒரு படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷனோட போய் பார்க்கலாம் சொல்லி FTFS புக் பண்ணலாம் சொல்லி 4 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சு அடிச்சு பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி போய் தியேட்டரில் உட்காந்து படத்தை பார்த்தா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஒரு போலீஸு ஒரு குரலில் ஒரு டைலாக் பேசிகிட்டு இருந்தார். அந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சப்போ தான் ஆனால் நமக்கு H.Vinoth சென்னையில் எங்கே பார்த்தாலும் கொலை போதை மருந்துன்னு சிட்டி சரி சூப்பர் கப்னு யாரோ வராங்களாமே, யாரோ கிடையாது, Ajith வராராமே. சரி அவர் வந்ததுக்கப்புறம் படம் பயங்கரமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த சூப்பர் காப்பை காமிக்கிறாங்க. இந்த படத்துக்கு H.Vinoth தானங்க எடுக்கிறதா சொன்னாருங்க. எங்கேங்க அவர் காணோம். அந்த தீரன் அதிகாரம் அப்புறம் அந்த நேர்கொண்ட பார்வை கூட விட்டுருங்க, அது ரீமேக்கு. ஆனால் இந்த சதுரங்க வேட்டை இந்த படமெல்லாம் எடுத்தவர் தானுங்க. பல ரிசர்ச் எல்லாம் பண்ணி பல ஃபீல்டு ஒர்க் எல்லாம் பண்ணி எடுத்து வச்சிருப்பாருங்க. இதில் எங்கேங்க ஃபீல்டு ஒர்க்கு H.Vinothோட ஒர்க் எங்கேங்க அப்படிங்கிற அளவுக்கு தேர்ற அளவுக்கு இருந்துச்சு அந்த படத்தில். சரி ஏதோ இவரும் அவர் தம்பி பஜன்லால் சேட்டு மாதிரி இருக்காரு, ஏதோ இருக்கும் கண்டிப்பாக படத்தில் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் படத்தை பார்க்க ஆரம்பித்தா ஃபைட் சீன்லாம் அதில் குறை சொல்கிற அளவுக்கு இல்லைன்னு வைங்க. அப்படியே அந்த போலீஸு அந்த ஃபைட்டு அப்படியே ஒரு த்ரில்லிங்கோட போயிருந்தா பயங்கரமாக இருந்திருக்கும். திடீர்னு பார்த்தோம்னா போய் நம்ம சூப்பர் காப்பு வீட்டுக்கு போயிட்டாரு. அங்கே போய் பார்த்தோம்னா அம்மா இருக்காங்க, தங்கச்சியில் தம்பி. அந்த தம்பிக்கு ஒரு வேலை இல்லை. அதனால அந்த வீட்டில் ஒரு பிரச்சனையாகுது. அண்ணனும் வந்து குடிக்காரன், அவனுக்கும் வேலை கிடையாது. அவருக்கு ஒரு பொண்டாட்டி இருக்குது. அந்த பொண்டாட்டி அவர் அம்மா அவர் தம்பி அண்ணன் இவங்க எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து அஜித் குமார் அர்ஜுன் குமார் ஏகே ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த ஏகேவோட சம்பளத்தை வச்சு தான் இந்த குடும்பமே ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலையான ஒரு விஷயங்களை என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா குடும்பங்களை பார்க்கணும்னு இருக்கும் எனக்கே தெரியல. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே இந்த வீடு தான் பிரச்சனை, நம்ம சென்னைக்கு போயிடலாம், வீட்டை மாற்றினா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடித்த உடனே பார்த்தோம்னா சென்னைக்கு வந்துட்டாங்க. இது எப்படி இந்த கொலையெல்லாம் நடக்குது, எப்படி அவனுக்கு திருடுறானுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்த போலீஸோட 2 வருஷமாக அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்ததை அந்த வண்டியில் வந்துட்டு இருக்கிறப்போ கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வரதுக்குள்ளேயே பாதி கேஸை முடிச்சிட்டாரு. இவ்வளோ வேகமாக ஒரு இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு நான் பார்த்ததே இல்லை. சரி ஓகே, அது டெக்னாலஜின்னு சொல்லுவீங்க, ரைட்டு. மேன்ஷன்லேருந்து கமிஷனர் ஆஃபீஸ் வரதுக்குள்ள பாதி கேஸை முடிச்சிட்டேன். அப்புறம் எப்படியா அடிச்சு பிடிச்சி எப்படியா அந்த வில்லனை கண்டுபிடிச்சிடறாங்கப்பா. நான் வில்லன் கிடையாது, எனக்கு மேலே ஒரு வில்லன் இருக்கான். அந்த வில்லன் யாரு, அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஏகேவோட தம்பி, அர்ஜுன் குமாரோடைய தம்பி. ஏகே வந்து பாட்டில் ஒரு டைலாக் சொல்லியிருப்பார், உன் வீட்டை பாரு சார். நீங்கள் வீட்டை பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், தம்பி வருங்க வில்லன் ஆயிட்டார். சரி அதுதான் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தோம்னா இவன் வில்லன் ஆனதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அது படத்தில் கிடையாது, டில்டேட் சீனில் வந்திருக்கும். உன்னை வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்களோ, எங்கே வேலை வேறு கிடைக்க மாட்டேங்குது, உங்கள் அம்மாவெல்லாம் உன்னை திட்டிட்டு இருக்கிறாங்களே, நீ பேசாமல் என் கூட வந்து ட்ரக்ஸ் விற்க போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு போயிடுவான். ஏன்னா அதே வேலை கிடைக்கலன்னு நீ ட்ரக் விற்க போயிடுவியாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்குது. இவ்வளவு ஓப்பனாக கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வில்லன் வந்து அதுக்கப்புறம் ஒரு சேசிங் சீன் வருது. அந்த சேசிங் சீனில் நிறையா பைக் ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க, பைக் ஸ்டன்ஸ் நல்லா இருக்குது. காட்டு மொக்க படத்தை எடுத்து வச்சிருக்காங்க, சென்டிமெண்ட்னு சொல்லி ஏதோ ஓட்டலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அல்லது ஏதோ ஒரு சென்டிமெண்ட் சீனோ ஒரு சீன் நல்லா இருந்தானே. மொத்தத்தில் H.Vinoth அப்படிங்கிற மாதிரி இல்லை. H.Vinoth வந்து ஏதோ ஒரு படம் எடு, ஒரு பைக் விளம்பரம் மாதிரி ஒரு படம் எடு, அந்த படத்துக்கு வலிமைன்னு பேர் வை, அவ்வளோதான். நடுவில் ஏதோ ஒரு அம்மா சென்டிமெண்ட் போடு, அவ்வளோதான். அம்மாவுக்கு வந்து 6 நாள் சாப்பிடலன்னு போடு, அம்மா 6 நாள் சாப்பிடாம இருந்தாங்கன்னா 6 நாள் சாப்பிடாம எப்படிங்க இருக்க முடியும்? அவ்வளவுக்கு அது பேஷண்ட்டாக இருக்கிறாங்க. சரி ஓகே ரைட்டு விடுங்க. அம்மா சாப்பிட்ட 6 நாள் ஆச்சு. பீஸ்ல எப்படி வந்து காரில் பறந்தாரு விஜய், அந்த மாதிரி இதில் வந்து பைக்கில் பறப்பார் நம்ம அஜித். இந்த ராமலிங்க மாலையை பார்க்க முடியல, எப்படி இருக்க? நல்லா இருக்க, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கா அண்ணே, துணிவில் இப்படி எதுவும் பண்ணிடாதானே. வேற என்ன இருக்குது. அப்புறம் கிளைமேக்ஸில் எப்படியும் கடைசியில் எப்படி ஃபேமிலி வச்சு தான் முடிக்க போகிறாங்கன்னு தெரியாது. ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்து பிடிச்சி வச்சுட்டார் வில்லன். அம்மாவே போட்டு தள்ளு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறப்போ போட்டுன்னு வில்லனோட லவ்வரை போட்டு தள்ளிட்டான்ப்பா. எவ்வளோ லவ்வராடா, அவனை கரெக்ட் பண்ணுறதுக்கு நீ உழவரை அனுப்பிச்சி வைக்கிற. என்ன லவ்வரா நீ, இதில் வேறு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்கிறான் அவன். அப்புறம் எண்டிங்கில் வந்து ஹாலிவுட் லெவலுக்கு படம் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. நான் ஹாலிவுட்லேருந்தே எடுத்துகிட்டு வந்து நான் ஹாலிவுட்லேருந்தே காப்பி அடித்து எடுத்து வைக்கிறேனே அப்படின்னு சொல்லி
இந்த போலீஸ் ஸ்டோரின்னு ஏதோ ஒரு ஜாக்கி சான் படம் இருக்கும், அதில் ஒரு சீன் வரும், அந்த சீன் அப்படியே தூக்கி இங்கே வச்சுட்டாருங்க. எக்ஸ்ட்ராவாக நிறைய டைலாக்லாம் போட்டு அந்த படத்தில் வந்து கடைசியில் எப்படியே முடிச்சிட்டாங்க. அம்மா சாப்பிட்டாருனாச்சு. சரி, அதாவது அஜித் ஃபேன்ஸ் வந்து டென்ஷன் ஆகிடாதீங்க. சப்போஸ் என்ன நான் பார்த்தனோ அதை சொல்லியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது மனசுக்கு ஏதாவது நோகரமாக இருந்ததுன்னா நாளைக்கு நான் பீஸ்ட் ரோஸ்ட்டு வந்து இது போடுறேன், அப்டேட் வெர்ஷன் போடுறேன், அதை மறக்காமல் பாருங்கள். உங்கள் மனசு ஆறுதலாக இருக்கும். ஓகே, பாய். உட்கார வைப்பேன்.